வணக்கம், வெல்கம் பேக் டு சஞ்சய் நானும் விலாக் சேனல். இன்றைக்கி நம்ம துளசியில் எப்படி டீ போடுறதுன்னு பார்க்கலாம். கோல்டாக இருக்குன்றதுக்காக நான் இந்த டீ போட்டிருந்தேங்க. சரி, அதை உங்களோடையும் ஷேர் பண்ணலாமேன்ட்டு தான். நம்ம சேனலில் இதுவரை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து சஞ்சய் நானும் விலாக் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். துளசியில் டீ எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம். டீ போடுறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். இது துளசிங்க. இப்போ தான் நான் செடியிலேருந்து ஃப்ரெஷ்ஷாக பறித்தேன். நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். 4 கிராம்பு எடுத்து வச்சுருக்கேன், 2 ஏலக்காய், ஒரு லெமன் எடுத்து வச்சுருக்கேன், டீ தூள் எடுத்து வச்சுருக்கேன். எந்த பிராண்டுனாலும் டீ தூள் எடுத்துக்கோங்க. துளசியில் பாருங்கள் நிறைய மருத்துவ குணம் இருக்குது. இது பிபி எல்லாம் கூட நல்லா கண்ட்ரோல் பண்ணும். சும்மா நம்ம வாயில் ஒரு 2 இலை எடுத்து போட்டு மென்று சாப்பிட்டோம்னா கூட போதும். இப்போ பாருங்கள், நம்ம ஊரில் திடீர்னு மழை வந்துடுச்சு. இந்த மாதிரி கிளைமேட் சேஞ்செலாம் ஆச்சுன்னா நமக்கு சளி வரும், தொண்டை கரகரப்பாக இருக்கும், ஃபீவர்லாம் வரும். அப்போ இந்த துளசியில் டீ போட்டு குடித்தோம்னா நமக்கு உடனே சரியாயிடும். ட்ரை பண்ணி பாருங்கள். 1 டம்ளர் தண்ணி வச்சுருக்கேன். தண்ணி நல்லா கொதிச்சிட்ருக்கு. நம்ம எடுத்து வச்சுருக்க துளசியை இதில் போட்டுடலாம். இந்த துளசி டீ ரொம்ப ஈஸியாகவும் செஞ்சிடலாம், உடம்புக்கு ரொம்ப நல்லது. விடாத ஜுரம் இருக்கிறவங்க இந்த மாதிரி டீ வச்சு சூடாக குடிக்கணும். குடித்தோம்னா படிப்படியாக ஜுரம் குறைஞ்சிரும். நல்லா சளி பிடிச்சிருக்கும் போதும் இந்த துளசி டீ வச்சு வெது வெதுப்பாக குடித்தோம்னா தொண்டைக்கு நல்லா இதமாக இருக்கும். நம்ம எதுக்கு எடுத்தாலும் டாக்டர்கிட்ட போகாமல் இந்த மாதிரி கை வைத்தியமாக செய்து பார்க்கணும். துளசியெல்லாம் சேர்த்தாச்சு. நான் கிராம்பும் ஏலக்காவும் நல்லா தட்டி எடுத்துக்கிட்டு வரேன். கிராம்பும் ஏலக்காவும் நல்லா தட்டி வச்சுருக்கேன். இந்த மாதிரி தட்டி போட்டதுனால வாசனை சீக்கிரமாக இறங்கிடும். அதையே சேர்த்துட்றேன். இது ஃபஸ்ட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்கிட்டோம். அதுக்கப்புறமா டீ தூள் சேர்த்துக்கலாம். ஏலக்காவும் கிராம்பும் 5 நிமிஷம் நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ 1 ஸ்பூன் டீ தூள் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். 1 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். இனிப்புக்காக நான் கருப்பட்டி எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் வேணால் பனங்கற்கண்டு, ப்ரௌன் சுகர் கூட போட்டுக்கோங்க. நான் கருப்பட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். நல்லா கரையட்டும். கருப்பட்டி நல்லா கரைஞ்சிடுச்சு. நம்ம இப்போ லெமன் பிழிஞ்சிக்கலாம். 1/2 லெமன் வச்சுருக்கேன். டீ கொதிச்சது போதும், நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இதை நம்ம இப்போ ஃபில்டர் பண்ணிக்கலாம். வீட்டில் இருக்க பொருளை வச்சு நம்ம துளசி டீ ரெடி பண்ணிட்டோம். ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லார் வீட்லேயும் நம்ம ஈஸியாக கிடைக்கக்கூடியது தான் துளசி கூட. இதை நம்ம ஒரு கப்பில் மாற்றிக்கலாம். இந்த துளசி டீயில் எந்த சைடு எஃபெக்டும் இருக்காது. இந்த மருத்துவ குணமுள்ள துளசி டீயை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா ஒரு வெது வெதுப்பான சூட்டில் உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு கொடுத்து பாருங்கள். எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். வீடியோ எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலை ஷேரும் பண்ணுங்கள். தேங்க்யூ.